இந்த வீடியோ நிறைய பேர் எனக்கு அனுப்பி இதை பத்தி பேசுங்கன்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணிருந்தாங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்கு, கண்டிப்பா பேசுவோம். You can't explain properly, right? That time. I want 163 money. Give me. That's fine. Take and give. I don't have a change. Don't shout. யாரங்கன்னா வாட்ட கிழிச்சிரும் பூதி கீழே சொல்லு. What? What do you say? சொல்லுட்டேன். சவுண்ட் ஆடுது. I want money. 163 give me. I want my change. What? I don't have a change. I want 163. Then what to do, bhai? I want 163 money only. Take this and give the change. I don't have a change. Hey. Mama, போறேன்டா வெட்டு. To you. அப்பா மயிலே. Hey. இப்போ நான் கிளம்பி வந்துடுவாங்க அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி. இந்த ஆட்டோ டிரைவரே இப்படிதான், ஆம்பளைங்களே இப்படிதான். மூணு அந்த பொண்ணு மேலதான் அவர் தான் சில்லர் தெளிவா சொல்றாங்க. அது இங்கிலீஷ் தான் சொல்றாங்க, புரியுது. அப்போ இங்க ஒரு சாரி சில்லர் இல்லையா, நானே ஜிபேல அனுப்பி வரேன். நான் உங்க ஜிபே நம்பர் சொல்லுங்க. சப்போஸ் உங்ககிட்ட ஜிபேல காசு இல்லையா, சரி ஒரு ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு மேல எப்படி காசு கோவம் வருமா வராது.